Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல Redmi sonicbass wireless earphone ஓட unboxing and review தான் பார்க்க போறோம். So வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரேட் என்ன, இத வாங்கலாமா வேணாமா, அட்வான்டேஜஸ் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். So அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா பண்ணிட்டு கூட பக்கத்துல இருக்க பெல் பட்டன் பிரஸ் பண்ணி ஆல் அப்படிங்கற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. So பேக்கேजेस எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. அந்த ரெட் கலர் அவுட் அந்த கோட்டிங் கொடுத்து ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. தென் சீல் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு 2 கலர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பிளாக், தென் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர். ஸோ நாங்கள் ஆர்டர் பண்ண இந்த ப்ளூ கலர் தான் ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. ஸோ ப்ளூ கலர் ஆக்சுவலாக நாங்கள் அந்த இமேஜில் பார்த்ததை விட நேரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ நெக்ஸ்ட் அதில் வந்து இயர்பட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மொத்தம் 3 கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து லார்ஜ், ஸ்மால் அண்டு மீடியம், மொத்தம் இந்த மாதிரி 3 வந்து கொடுத்துருக்காங்க. தென் அதே மாதிரி மேனுவல் அப்படியே ரொம்ப நீளமாக அப்படியே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை அப்படியே ஓரமாக மடித்து நம்ம வச்சிடலாம். அப்புறமா இது என்னென்ன எழுதிருக்காங்க நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதோட ரேட் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டான ரேட்டு தெரியும். ஸோ கமெண்ட் செக்ஷனில் கூட நான் அதை வந்து பின் பண்ணுறேன். ஸோ ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கினதை ரிவ்யூ போடுறேன். நீங்கள் கண்டிப்பாக அதை வாங்கியே ஆகணும், இவங்களுக்காக நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்லாம் நான் சொல்லலைங்க. நான் வாங்கினதை ரிவ்யூ போடுறேன், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி 2 வந்து அவங்க பேர்ட்ஸ் வந்து அந்த பேக்கெட்குள்ளே வச்சுருக்காங்க. ஒன்று இன்பில்ட்டடாக அவங்க வந்து அந்த ஹெட்செட் கூடயே வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட சார்ஜிங்காக இருக்கட்டும், இது வந்து டியூவல் பேர் அப்படி இப்படின்ட்டு எக்கச்சக்கமாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் வரிசையாக நம்ம ஒன்றா வந்து பின்னாடி பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதில் மெயினான ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா பாஸ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் காதில் வச்சு கேட்குறப்போ நல்ல ஒரு பாஸ் என்ஜாய் பண்ணுற ஒரு ஆளாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான இயர்ஃபோன் அப்படின்னு வந்து சொல்லலாம். பிகாஸ் இதில் மெயின் ஃபோக்கஸ் பண்ணதே அதுதான். அதனால தான் நேமில் கூட பார்த்தீங்கன்னா sonicbass அப்படின்னு வந்து வச்சுருக்காங்க. தென் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டடாக தான் இருக்கும். பிகாஸ் எல்லாமே வந்து பிளாஸ்டிக்கால் தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுனால நல்லா வந்து ஒரு வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. நம்மளுக்கு மாட்டிருக்கதே தெரியாத அளவுக்கு இருக்குது. ஸோ நல்லா வந்து அந்த நம்ம கழுத்தில் மாட்டியிருந்தாலுமே நம்மளுக்கு வந்து அதோட வெயிட் வந்து தெரியல. தென் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மேக்னெட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எடுத்துகிட்டு இந்த மாதிரி அட்டாச் பண்ணிக்கிற மாதிரி. ஆக்சுவலாக இது வந்து எடுத்துகிட்டு அட்டாச் பண்ணுறப்போ மித்த இயர்ஃபோன்ஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மியூசிக் பாஸ் ஆகிறது அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் இதில் அப்படி கிடையாது. சும்மா ஜஸ்ட் அதை வந்து ஒட்டி வச்சுக்கலாம், அவ்வளோதானே தவிர அது மியூசிக் ப்ளே ஆஃப்காக அதை வந்து யூஸ் பண்ண முடியாது. தென் இதில் வந்து ரைட் சைடே வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 பட்டன் அண்டு சார்ஜிங் எல்லாமே வந்து ரைட் சைட்லேயே வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் மைனஸ் அண்டு மல்டி ஃபங்க்ஷன் பட்டன் அப்படிங்கிறது மொத்தம் 3 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இருக்க அந்த சார்ஜிங் போர்ட் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து யூஎஸ்பி மைக்ரோஃபோன் யூஎஸ்பி தான் நம்ம வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ அது ஓப்பன்லேயே இருந்தாலும் தண்ணி எதுவும் பட்டாலும் மேபி ப்ராப்ளம் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கிறனால அந்த சார்ஜிங் போர்ட்டுக்குள்ளே தண்ணி போக வாய்ப்பே இல்லை. ஸோ அது ஒரு சூப்பரான ஃபியூச்சர்னே வந்து சொல்லலாம். ஸோ இதோட சார்ஜிங் பார்த்தோம் அப்படின்னா 12 ஹவர்ஸ் நம்ம வந்து ப்ளேபேக் வந்து பண்ணிக்கலாம். அதாவது 12 ஹவர்ஸ் கண்டினியூஸாக நீங்கள் வந்து இதில் மியூசிக் ப்ளே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் சார்ஜ் ஏறுறதுக்கு வந்து இதுக்கு 2 மணி நேரம் ஆகுது. ஆக்சுவலாக அது வந்து கொஞ்சம் ஸ்லோ சார்ஜிங்னே சொல்லலாம். ஸோ அந்த இயர்ஃபோனில் ப்ளஸ் மைனஸ் அண்ட் மல்டி ஃபங்க்ஷன் பட்டன் கொடுத்துருந்தாங்களே, அதை எப்படி ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, கால் எப்படி அட்டன் பண்ணுறது, அதை பற்றி இப்போ நமக்கு கிளியராக பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலாக அதை ஆன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து அந்த மல்டி ஃபங்க்ஷன் பட்டன் இருக்குல்ல, அதை லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு அப்ராக்சிமேட்டாக 3 செகண்ட் நீங்கள் வந்து அதை ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒயிட் கலர் லைட் அதில் வந்து அந்த மைக்ரோஃபோன் இண்டிகேட்டரும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒயிட் கலர் வந்து அது பிளிங்க் ஆகும். ஸோ அப்போ அது வந்து ஆன் ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஆஃப் பண்ணுறதுக்கும் நீங்கள் வந்து அதை அதே மாதிரி மல்டி ஃபங்க்ஷன் பட்டன் இருக்குல்ல, அதை வந்து 2 செகண்ட்ஸ் கிட்டே நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து அது ஆஃப் ஆகிடும். ஸோ ஆஃப் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா அது ரெட் கலர் லைட் வந்து எரியும். ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் கால் பண்ணுறதுக்காக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ப்ராசஸ் வந்து இருக்குது. அது மேனுவலில் கிளியராக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து கால் அட்டன் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். நீங்கள் கால் அட்டன் பண்ணணும் அப்படின்னா அந்த மல்டி ஃபங்க்ஷன் பட்டன் இருந்தது இல்லையா, அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணோன்னே அட்டன் ஆகும். சப்போஸ் நீங்கள் எண்ட் பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் நீங்கள் அதை வந்து ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா எண்ட் ஆயிரும். சப்போஸ் நீங்கள் அதை வந்து மியூட்டில் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் வந்து டபுள் டைம் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட கால் வந்து மியூட் அண்ட் அன்மியூட் வந்து பண்ணிக்கிற மாதிரி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. தென் அதே மாதிரி இதில் வந்து மியூசிக் ப்ளே பண்ணுறோம் இல்லையா, அப்போ வந்து அந்த ப்ளஸ் பட்டன் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து
அடுத்த மியூசிக் வந்து போகும். அதே இது மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா மைனஸ் பட்டன் இருக்குல்ல, அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ப்ரீவியஸான மியூசிக் வந்து உங்களுக்கு வந்து போகும். ஸோ இந்த மாதிரி நிறையா வந்து அதனால தான் அந்த லாங்காக ஒரு மேனுவல் கொடுத்துருந்தாங்க இல்லையா, இதில் வந்து இதை பற்றி தான் ஃபுல்லுமே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ உங்களுக்கு கிளியராகவே அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க அதிலேயே. ஸோ கால் நீங்கள் அட்டன் பண்ணாமல் எண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மல்டி ஃபங்க்ஷன் பட்டன் இருக்குல்ல, அதை லாங் ப்ரெஸ் வந்து 1 செகண்ட் நீங்கள் பண்ணிங்கன்னா கால் வந்து கட் ஆகிடும். ஸோ இந்த ப்ளஸ் மைனஸ் பட்டன் சார்ஜ் எல்லாமே ரைட் சைடு தான் கொடுத்துருக்காங்க, லெஃப்ட் சைடு அவங்க வந்து எதுவுமே கொடுக்கல. ஸோ ப்ராசஸ் எல்லாமே இந்த பட்டன் வச்சு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது கிளியராக நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து இந்த மேக்னெட் பற்றி பார்க்க ஆரம்பிக்கலாம். ஆக்சுவலாக அந்த மேக்னெட் வந்து நல்லா ஹார்டாக தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து ஒட்டி வச்சுக்கிறதுனால என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, நம்ம கழுத்தில் மாட்டிருக்கப்போ அது வந்து கீழே விழுகாது. ஸோ ஆக்சுவலாக அது வந்து ஒரு லாக் பண்ண மாதிரி தான். இது வந்து கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால கழுத்தில் மாட்டியிருந்தப்போ விழுந்தாலும் நம்மளுக்கு தெரியாமல் இருக்கிறது கூட சான்ஸ் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா IPX4 ரேட்டட் ஸ்பிளாஷ் வந்து கொடுத்துருக்கிறதுனால நம்மளுக்கு ஸ்வெட் ப்ரூஃப் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பிகாஸ் கழுத்தில் மாட்டியிருக்கோம், நம்மளுக்கு வேர்வை வந்தாலே மோஸ்ட் ஆஃப் ஆல் அந்த நெக்கில் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த ஸ்வெட்னால இது வந்து எதுவும் ஆகாது, ஸ்வெட் ப்ரூஃபாக தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து கொடுத்துருக்கறனால நம்ம கால் வந்து பேசுகிறோம் அப்படின்னா நம்மளை சுற்றி நடக்கிற எந்த நாய்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேன்சல் ஆகிட்டு நம்ம பேசுகிறது அவங்களுக்கு கிளியராக கேட்குது. ஸோ நாங்களும் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். ஸோ இப்படி இருக்குதே, நம்ம வந்து பேசுகிறது நம்ம வாயை விட கொஞ்சம் கீழே தான் இருக்குது அந்த மைக்கு. ஸோ அப்படி இருக்கப்போ பேசுகிறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்க நாய்ஸ் ரொம்ப அதிகமாக கேட்கும் அப்படின்னு நினச்சோம். பட் இல்லவே இல்லை, ரொம்ப சூப்பராகவே நாய்ஸ் கேன்சலேஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம பேசுகிறது கேட்குறவங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னே அவங்க வந்து சொன்னாங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த ரெட்மி சோனிக் பாஸ் பற்றி. ஸோ பாஸ் வந்து சொல்லவே தேவையில்லை, அவங்க எல்லாருக்குமே வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப சூப்பராகவே வந்து கொடுத்துருக்காங்க அவங்க. ஸோ அதில் வந்து 3 பட்ஸ் கொடுக்குறனால லார்ஜ், ஸ்மால், மீடியம் உங்கள் காதுக்கு எது செட் ஆகுதோ அதை மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இதோட ரேட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் அண்ட் கமெண்ட் செக்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் அதை செக் பண்ணி பார்த்து. ஆல்ரெடி நம்ம சேனலில் ஆப்பிள், ஐஃபோன், ரெட்மி, ரியல்மி எல்லா ஃபோனோட ரிவ்யூவும் இருக்குது, அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். பாய்.